ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு ஷோபனா கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா அத்திகா பலகாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள இன்றைக்கி 2 டம்ளர் உளுத்தம் பருப்பு, அப்புறம் 2 ஸ்பூன் பச்சரிசி அதை எடுத்து ஒரு 2 மணி நேரம் நல்லா நம்ம அதை ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் இருக்குல்ல, அதை எடுத்து, அப்புறம் பசும்பால் அதை எடுத்து, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சுகர். இப்போ ஏலக்காவை மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு அதில் சர்க்கரை போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்கு, அதுக்கு பாலுக்கு தேவையான ஸ்வீட்டு சர்க்கரை எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எங்களுக்கு தேவையானதை நாங்கள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா அதை கலரி விடுங்க. அப்புறம் நல்லா அதை கலரி விட்டால் அந்த சர்க்கரை நல்லா அது இது பண்ணி நல்லா கலருங்க. ஏன்னா சர்க்கரை கரையிற வரையும் நம்ம நல்லா அதை இது பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஒரு வானலை எடுத்து வச்சுட்டு எண்ணெய் அது அந்த இதுவை பொரிக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் நல்ல எண்ணெய் சூடாகட்டும், நல்லா காயணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை ஊற வச்சு இந்த பருப்பை அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ அதை நல்லா கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அது உப்பு இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா ஏன்னா அந்த உப்பு இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை சின்னதாக நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சின்னதாக அதை வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கணும். ஏன்னா பெருசாக போட்டுட்டோம்னா அது பாலில் நம்ம போடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப அது பால் உரியும் போது ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். நம்மளுக்கு தேவையான சைஸ் மீடியமான சைஸில் சின்னதாக போடுங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மெதுவாக ஒன்று ஒட்டாமல் கரெக்டாக பார்த்து போடுங்க. ஒட்டிக்கிச்சுன்னா அப்புறம் ரொம்ப வெடிக்கும், நம்ம மேலேயே வெடிக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இது செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இப்போ இதெல்லாம் மொத்தம் நம்ம பொரிஞ்சிடுச்சு. இப்போ இது நம்ம கரெக்டாக இது எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பார்த்து பொரிக்கணும், அதை உள்ளே வேகாமல் இருக்கக்கூடாது. கரெக்டாக அதை நம்ம இது பண்ணின்னு பொரித்து எடுத்து வச்சிக்கணும். இப்போ இது இந்த சூடாகவே இருக்கும் போதே கொஞ்சம் பாலில் சேர்த்துக்கலாம். ஏன்னா பால் ஆல்ரெடி ஆறிடுச்சுல. இப்போ இது நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் அது ஊறும், இல்லைன்னா ஊறாது. அது நம்ம முன்னாடியே கொஞ்சம் நல்லா சூட்டோட அந்த போண்டா எடுத்த உடனே அந்த சூட்லேயே நம்ம போட்டுடலாம். போட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் பொடி இருக்குல்ல, அதை அது மேலே நல்லா தூவி விட்டுலாம். தூவி நல்லா ஒரு கலரி நல்லா விட்டுருங்க. அது அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், மீதி இருக்கிற இதுவெல்லாம் எல்லாத்தையும் போட்டு நம்ம அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். திருப்பி நம்ம அதெல்லாம் போட்டுட்டு இப்போ மொத்தத்தையும் பொரித்து எடுத்து அதில் நான் போட்டாச்சு. இது நல்லா ஒரு 10 செகண்ட் நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா அது ஊறட்டும். ஊறினா தான் நம்மளுக்கு அது எப்படி இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ 10 செகண்ட் ஆகிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், அது நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி நல்லா வந்ததுன்னா அது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.